சுதந்திர போராட்ட வீரர் தியாகி ஆர்டி கோவிந்தன் 96 ஆண்டு கொடைக்கானல் தாசில்தாராக இருந்த இருதயசாமி அவர்களும் நானும் சேர்ந்து திண்டுக்கல் மாவட்டம் கண்ணோட்டம் என்ற ஒரு புத்தகத்தை தயார் பண்ணினோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 350 கிராமங்கள் எப்படி உள்ளது, என்னென்ன அடையாளங்கள் அங்கே உள்ளது, என்னென்ன கோவில்கள் உள்ளது என ஆராய்ச்சி செய்து வரும்பொழுது பூம்பாறைக்கு வந்தோம். பூம்பாறையில் வந்தவுடன் அந்த சமயம் நக்கீரன் பத்திரிகையில் 1992 ஆண்டு ஒரு செய்தி வந்தது. பழனி மாமுனிவர் போகர் பழனி முருகன் சிலையை செய்துவிட்டு பின்னால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு பூம்பாறையில் வந்து நவபாசானத்தால் ஒரு முருகன் சிலையை உருவாக்கினார். அந்த முருகன் சிலை தான் இப்போது குழந்தை வடிவேலப்பர் என்று பூம்பாறையில் உள்ளது செய்தி வர சென்னை சென்று அந்த சென்னையில் உள்ள கோபாலகிருஷ்ண சித்தர் என்பவரை கண்டு மேலும் கன்னிமாரா லைப்ரரிக்கு சென்று பூம்பாறை கிராமத்தை பற்றிய விவரங்களை சேகரித்து கொடைக்கானல் வந்து அதை பற்றி பத்திரிகையில் போட்டோம். இது நவபாசான சிலை, இது போகரால் உருவாக்கப்பட்டது 1000 ஆண்டுகளுக்கு முன் என்று செய்தி கொடுத்து அந்த பத்திரிகையில் போட்டு அந்த புத்தகத்தை 96 ஆண்டு மே மாதம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிச்சாண்டி தலைமையில் ஒரு 100 புத்தகத்தை வெளியிட்டோம். அந்த புத்தகத்தில் வந்த செய்தியை எல்லா பத்திரிகைகளுக்கும் கொடுத்தேன். தொலைக்காட்சியிலும் அதை பற்றி பேசினேன். அப்போதிருந்து இது நவபாசான சிலை என்பது மக்களுக்கு தெரியும். அதற்கு முன்னால் கற்சிலை என்றே மக்களும் மற்றவர்களும் நம்பியிருந்தார்கள். 96க்கு நாள் இது ஒரு நவபாசான சிலை என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் கிராம மக்களிடம் இருந்த இந்த கோவில் திருவிழாவை மட்டும் 10 நாள் கொண்டாடி வருவார்கள். இந்த கோவில் அதிகமாக செலவு செய்ய முடியாததால் பழனி தேவஸ்தானத்தில் கிராம மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒப்படைத்தார்கள். பூம்பாறையில் இந்த நவபாசான சிலை எப்படி உருவாக்கப்பட்டது? சேரமன்னன் கோயில் குளங்களை கட்டி வந்த சேரமன்னன் பழனி சரவண பொய்கையில் ஒற்றைக்காலில் நின்று முருகனை நோக்கி தவம் செய்தான். தவத்தை ஏற்று முருகன் காட்சியளித்து என்ன வேண்டும் என கேட்க, எனக்கு உங்களுடைய திருமண காட்சி தர வேண்டும் என்று கூற, இப்போதுதான் திருமண காட்சி பழனியில் கொடுத்தேன், அதோ தெரியும் பூம்பாறை மலை மீது, அடுத்த வாரம் உங்களுக்கு திருமண காட்சி தருகிறேன் என்று சொல்ல, உடனே சேரமன்னன் தேவதத்தனுக்கு சேரமன்னன் ஒரு உத்தரவு விடுகிறான். அதோ தெரியும் மலை மீது ஒரு திருமண மண்டபத்தை விரைவில் கட்ட வேண்டும் என சொல்ல, தேவதத்தனும் பல சிற்பங்களை கொண்டு ஒரு 16 துவாரகா பாலகர்கள் கொண்ட ஒரு திருமண மண்டபத்தை கட்டி முடிக்கிறான். கட்டி முடித்தவுடன் முருகன் இங்கே சேரமன்னனுக்கு பூம்பாறை மலை மீது காட்சியளிக்கிறார். அந்த காட்சியளிக்கும் பொழுது சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் அனைவரும் வருகிறார்கள். அந்த சமயம் போகர் உலக சுற்றுப்பயணம் செய்திருந்தால் வரவில்லை. அருணகிரிநாதர் ஆலய பிரவேசம் செய்தால் அவரும் வரவில்லை. பின்னர் சில நாட்கள் சென்று போகர் உலக சுற்றுப்பயணம் முடித்து பழனி வருகிறார். பழனியில் அவர்களுடன் சீடன் புலிப்பாணி சீடன் அதோ தெரியும் மலை மீது சேர மன்னனுக்கு முருகன் காட்சியளித்தார். அதோ தெரியும் மண்டபம். பழனியிலிருந்து பார்க்கும் பொழுது இந்த மண்டபம் இப்போதும் பார்க்க அந்த பழைய இடம் அழகாக தெரிந்தது. உடனே சீடனை அழைத்துக் கொண்டு போகர் இங்கு வருகிறார். வரும்பொழுது அழகான மண்டபம் வெறுமனே உள்ளது. அதை கண்ட போகர் இங்கு ஒரு சிலை வைக்க வேண்டும் என ஏற்கனவே தண்டாயுதபாணி சிலையை செய்த ஆனமுட்டி குகைக்கு சீடருடன் சென்று 81 மூலிகைகளை கொண்டு 9 நவபாசானமாக்கி அதை உருக்கி ஒரு சிலையை உருவாக்குகிறார். அதாவது ஆதிபராசக்தி துணை கொண்டும் குருமொப்பு சக்தியை கொண்டும் இந்த சிலையை உருவாக்கி அந்த மண்டபத்தில் பிரதிஷ்டை செய்கிறார். பிரதிஷ்டை செய்து சில நாட்கள் பிரதிஷ்டை செய்து இப்படி செய்ய வேண்டும் என சொல்லிவிட்டு போய்விடுகிறார். அப்போது கிராமம் உருவாகவில்லை. இப்ப அந்த பூம்பாறை கிராமம் அத்தியாக்குண்டு, காஞ்சரங்காடு என்ற சில இடங்களில் தான் இருக்கிறது. அங்குள்ள மக்கள் இந்த பக்கம் வந்து விறகு எடுக்க வரும்போது பிரளயம் ஏற்பட்டு இந்த மாதிரி தரை அப்படியே நகண்டு விடும். அந்த மாதிரி அந்த இடமும் நகண்டு விட்டு சிலை கட்டடம் சேதமடைந்து சிலை மட்டும் இருக்க, சிலையை பார்த்த மக்கள் இங்கேயே குடியேற துவங்கிறார்கள். குடியேறி அந்த சிலையை கொண்டு வந்து ஒரு குடிசையை போட்டு அந்த சிலையை வைக்கிறார்கள். கேரளத்து மன்னன் ராஜா பூனையத்து தம்புரான் திருவாவினன்குடி கோயிலை கட்டி முடித்து இந்த மார்க்கமாக கேரளா செல்லும் பொழுது போலூர் என்ற இடத்தில் போகிறான். அங்கே ஒரு பாறையில் வில்லு, அம்பு, ஆனை, வேல், மயில், சேவல் பாறையில் செதுக்கி கண்டு இங்கு ஏதோ ஒரு விசேஷம் இருக்கிறது என அங்கு ஒரு விநாயகர் கோவில் கட்டுகிறான். கட்டி வரும்பொழுது பூம்பாறையில் இருந்த மக்கள் 10-15 பேர் ராஜாவிடம் சென்று திருவாவினன்குடி கோயில் கட்டிருக்கீங்க, இங்க ஒரு விநாயகர் கோயில் கட்டிருக்கீங்க, எங்க பூம்பாறைக்கு ஒரு
முருகன் சிலை மட்டும் இருக்கு, கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்றேன். இப்ப முடியாது, நான் வர முடியாது, எனக்கு வேலை இருக்கிறது என்று சொல்ல இந்த பூம்பாறையிலிருந்து சென்ற மக்கள் அங்கே இரவு தங்குகிறார்கள். காலை 5 மணிக்கு மன்னன் எழுந்து பூம்பாறை ஆட்களை கூப்பிட்டு எனக்கு சிலை செய்வதற்கு முருகன் உத்தரவு கொடுத்தார், வாருங்கள் போவோம் என அந்த ஆட்களை கூட்டிக் கொண்டு பூம்பாறை வந்து பழைய கோவில் இருந்த இடத்தில் உள்ள கற்களை எடுத்து இப்போதுள்ள கோவிலை கட்டி சிலையை பிரதிஷ்டை செய்து, அது மட்டுமல்லாமல் அவனே இருந்து 10 நாள் திருவிழாவும் உண்டாக்குகிறான். ஒரு சிறிய தேரையும் கட்டி 10 நாள் திருவிழாவும் அவனே உண்டாக்குறான். பல ஆண்டுகள் அவன் இந்த திருவிழாவுக்கு வருகிறது, திருவிழாவை நடத்தி சென்றான். அந்த சமயம் திருவிழா தேர் இழுக்கும் நாள் என்று அந்த நல்ல நேரத்தான் தேரை இழுப்பார்கள். அந்த சமயம் ராஜா தம்பரான் வரவில்லை, காலதாமதம் ஆயிட்டது. இங்குள்ள மக்கள் நல்ல நேரம் போகிறதே, தேரை இழுக்க வேண்டுமே என சொல்ல எல்லோரும் பயந்து போய் இருக்கும் பொழுது அதில் ஒருவர் தேரை இழுங்க, டைம் ஆகுது அப்படி தேரை இழுத்து கொண்டு போய் களிமண் திட்டு என்ற ஒரு இடத்தில் தேர் போகும்பொழுது மன்னன் ஆணை மீது தாரை தப்பட்டை முழங்க வந்து விடுகிறார். தேர் நின்று விடுகிறது. மன்னன் அங்கிருந்து வந்து பார்த்து யார் தேர் இழுத்தது என்று எல்லோரும் பயப்படுகிறார்கள். நான் சொன்னால் நல்ல நேரம் போயிடும், தங்கு தேர் ஆகிவிடும், நான் தான் இழுத்தேன். இன்றிலிருந்து நீயே இந்த தேரை வடம் பிடித்து இழுத்துக் கொள்வாயாக. அதுபடி வாரிசுப்படி வடம் பிடிப்பவர் இப்பொழுதும் அவர்தான் வந்து தேர் வடம் பிடித்து இழுத்து வருகிறார். முனிவர்கள் சித்தர்கள் அந்த காலத்தில் 3 யுகத்திலும் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் போகர் மட்டும் 12,000 ஆண்டுகள் இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கிறார். 3 யுகத்திலும் அவர் இருந்திருக்கிறார். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அவர் இருந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் இப்போது யாருக்கும் தெரிவது. மாமுனிவர் போகர் அவர் செய்த சிலைதான் நவபாசான முருகன் சிலை. பழனியில் ஒன்று, பூம்பாறை ஒன்று. மற்ற இந்தியாவில் உள்ள சிலைகள் அனைத்தும் கற்களாலும் ஐம்பொன்னு மரங்களாலும் செய்யப்பட்டவையாகும். இந்த 2 சிலை மட்டும் பூம்பாறையில் உள்ள உலக சக்தி வாய்ந்த நவபாசான சிலை. இந்த சிலைக்கு சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம், இந்த அபிஷேகங்கள் செய்து அந்த அபிஷேகத்தை முடித்து சந்தனம், பால் இவைகளை எடுத்து வியாதிகளுக்கு உபயோகித்தார்கள். எல்லா வியாதிகளுக்கும் இதையே பயன்படுத்தினார்கள்.